இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரீசெண்டாக பேன் பண்ணியிருக்க அந்த கோல்ட் ரிஃப்ட்னு சொல்லக்கூடிய அந்த சிரப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அண்ட் எதுக்காக அந்த 11 குழந்தைகள் இறந்தாங்க, அண்ட் அதில் அப்படி என்ன தான் இருந்துச்சு, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இருமலுக்கும் சளிக்கும் கொடுக்கக்கூடிய சிரப்பு எல்லாமே ஆன்டிஹிஸ்டமின் தான். இது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஹிஸ்டமினோட ஃபங்க்ஷனை பிரேக் பண்ணுது. இது மோஸ்ட்லி எதுக்காக கொடுப்பாங்கன்னா, சைனஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க, ரன்னிங் நோஸ், த்ரோட் பெயின், நோஸில் இச்சிங் இருந்தாலோ, ஃபீவர் அண்ட் அலர்ஜினால் வரக்கூடிய தும்மல், இந்த மாதிரி சிம்டம்ஸ் அண்ட் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. முக்கியமாக கிட்னி ப்ராப்ளம், ஹார்ட் ப்ராப்ளம், தைராய்டு ப்ராப்ளம், லிவர் டிசீஸு, ஹைப்பர் டென்ஷன், அதாவது ஹை ப்ரெஷர் எடுத்துக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் இதை பேன் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் சொல்கிறேன், ஜஸ்ட் கேட்டுக்கோங்க. அந்த வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடிய 11 குழந்தைகள் இருந்ததுக்கு என்ன தான் காரணம்னு அதை டெஸ்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. அங்கே தான் ஷாக். ஏன்னா இதில் டயத்தில் கிளைக்கோல்னு சொல்லக்கூடிய கெமிக்கல் ரொம்பவே அதிகமாக இருந்திருக்கு. இந்த கெமிக்கல் நம்ம எடுத்துக்கும் போது அந்த டயத்தில் கிளைக்கோல்ன்றது ஆசிடாக கன்வெர்ட் ஆகும். அந்த ஆசிட்னால நம்ம உடம்புல இருக்கிற கிரியாட்டினின் லெவல் அதிகமாகுது. ஸோ இதனால தான் கிட்னி டேமேஜ் ஆகும். ஸோ டெத்தாக கூட சான்சஸ் இருக்குது. முக்கியமாக குழந்தைகளோட கிட்னி ரொம்பவே இம்மெச்சூராக இருக்கும் இல்லையா? ஸோ ஈஸியாக அஃபெக்ட் பண்ணிடும். இதனால் யூரினோட அமௌண்ட் லோ ஆயிரும். ஸோ கிட்னி டேமேஜ் ஆகிரும். ஸோ இதில் இருந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்று தான். சளி இருமல்னு வந்தால் அதை உடனே சரி பண்ணணும்னு நியர்பையில் இருக்கக்கூடிய மெடிக்கலுக்கு தான் போவீங்க. போய் நல்ல பவரான சிறப்பாக கொடுங்கன்னு சொல்லி வாங்கி ஊற்றிடுவீங்க. அப்படி பண்ணாதீங்க. கோல்ட் காஃப்னாலே கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒரு 3 to 5 days அது இருக்கும். அதுவே அப்புறம் க்யூர் ஆகிரும். ஸோ ரொம்பவே அவேர்னஸோடு இருங்க. நம்ம ஹெல்த்து நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ பி சேஃப் மக்களே. தேங்க்யூ வாட்சிங்.